ஸோ மைக்ரோவேவ் ஓவனில் நீங்கள் பாத்திரத்தோட ஃபுட்டை உள்ளே தூக்கி வைப்பீங்க. மைக்ரோவேவ் ஜென்ரேட் ஆகும். ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், அதுலேருந்து அந்த ஃபுட்டை எடுப்போம். எடுக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு மட்டும் சூடாக இருக்கும், பாத்திரம் வந்து சூடாக இருக்காது. ஏன் பாத்திரம் சூடாக இல்லை, ஃபுட்டு மட்டும் எப்படி சூடாச்சு? மைக்ரோவேவ் அவன் எப்படி வேலை செய்யுதுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேலை செய்யும். இப்போ மைக்ரோவேவ் அவன் வந்து சாதாரணமாக எல்லாத்தையும் சூடு பண்ணாது, வெறும் தண்ணியை மட்டும்தான் சூடு பண்ணுமா. நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுப் பொருள்கள்லையும் 80% 90% வாட்டர் தான் இருக்கும். தண்ணி வந்து போலார் மாலிக்யூல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த போலார் மாலிக்யூல் மைக்ரோவேவ்ஸை கொடுக்கும்போது ஷேக் ஆகும். எப்படி வந்து நீங்கள் மேக்னெட்டிக் ஃபீல்டில் மேக்னெட்டை வச்சிங்கன்னா மேக்னெட் ஷேக் ஆகும். கரெக்டாக ஒரு மேக்னெட் இன்னொரு மேக்னெட் கிட்ட கொண்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் ஷேக் ஆகும். ஏன்னு சொன்னால் அது வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு. ஏன்னா ஒரு மேக்னெட்டில் இன்னொரு மேக்னெட்டுக்கு நடுவில் ஃபீல்டு இருக்கும், அந்த ஃபீல்டு கொடுக்கும்போது ஷேக் ஆகும். ஸோ மைக்ரோவேவ் என்ன பண்ணுன்னா அது மாதிரி ஒரு ஃபீல்டு தான் ஜென்ரேட் பண்ணும். அந்த வேவ்க்கு ஏற்ற மாதிரி இந்த தண்ணி எல்லாமே வந்து ஷேக் ஆக ஆரம்பிச்சிடும். ஷேக் ஆகும்போது ஃப்ரிக்ஷனால் என்ன ஆகிடும்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஜென்ரேட் ஆகும். ஹீட் ஜென்ரேட் ஆகும்போது ஃபுட்டு குக் ஆகும். வெறும் ஃபுட்டு மட்டும் குக் ஆகும். பாத்திரத்தில் நார்மலாக கண்டெய்னரில் தண்ணியே இருக்காது. ஸோ ஏன்னா அது வந்து ஒரு மெட்டல்லையோ ஒரு பிளாஸ்டிக்லேயோ அது ஒரு பாலிமர்லேயோ செஞ்சுருப்பாங்க. ஸோ தண்ணி இருக்காது. தண்ணி இல்லை அப்படிங்கிறதுனால அது சூடாகாது. வெறும் உணவுப் பொருட்கள் மட்டுமே தான் சூடாகும் மைக்ரோவேவ் அவனில்.